உலகம் தொலைக்காட்சிக்காக காலை தேநீர் மெய்யறிவு மையம் சார்பாக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். ஒருவர் கேட்டால், நீண்ட காலம் உயிர் வாழறதுக்கு என்ன வழி, பக்தியா அல்லது புத்தியா அப்படின்னார். நான் உடனே ஒன்றும் சொல்லலை, அது உங்கள் விருப்பம். ஆனால் உடல் உளப்பயிற்சி மூலமாக உயிர் வளர்ந்து நீண்ட காலம் வாழலாம் என்றேன். அது என்ன உடல் வளர் பயிற்சி? அதான் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு திருமூலர் சொன்னார்ல, அதான் உடம்பு இருந்தால் நல்லா இருந்தால் உயிர் வளரும், உளம் நல்லாக இருந்தால் அது உயிர் வளரும். எனவே உடல் உளப்பயிற்சி என்ற இந்த யோகான்னு இந்த காலத்தில் பேர் வைத்து கொண்டு உலகமெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.